ஃப்ரெண்ட்ஸ் உங்களின் கால்நடைகள் நம்ம சேனலில் இலவசமாக பதிவு செய்ய விரும்பினால் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இயற்கை விவசாயம் இன்ஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான பதிவில் நம்ம வாட்டர் டேங்க் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்க வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா வந்துட்டு 5000 லிட்டர் கெப்பாசிட்டி கலாய் ஷீட்டில் வந்து செஞ்சுருக்காங்க. புது டேங்க்குங்க. இந்த டேங்க்குக்கு வந்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,30,000. அந்த 1,30,000 நிர்ணயிக்கப்பட்ட விலை கிடையாதுங்க. நேரில் சென்று நீங்கள் பேசும் பட்சத்தில் விலை குறைச்சி தரலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுபோக டேங்க்கில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்